இன்றைக்கி வந்துட்டு நம்ம சிங்கர் M3505 இந்த மிஷினோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் எத்தனை பேட்டர்ன், அதாவது எத்தனை டிசைன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 32 டிசைன் கொடுத்துருவாங்க மிஷினில். 32 பேட்டர்ன் வரும். பட்டன் ஹோல் வந்துட்டு ஒன் ஸ்டெப்லேயே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லென்த் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. லென்த் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துட்டு 4 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வித் அட்ஜஸ்ட்மெண்ட், ஒரு டிசைன்ஸோட சைஸை நம்ம கம்மி பண்ணணும் அப்படின்னா கம்மி பண்ணிக்கலாம். வித் அட்ஜஸ்ட்மெண்ட் இதில் கொடுத்துருக்காங்க. 5 வரைக்கும் இருக்குது வித்து. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் அட்ஜஸ்ட்மெண்ட், அதாவது லூஸ் தையல் அடிச்சுது, லூப் அடிக்குது அப்படின்னா வந்து நம்ம இன்க்ரீஸ் ரெடியூஸ் பண்ணி நம்ம வந்து இதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக நூல் கோக்குற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக்காக நூல் கோத்துக்கலாம். பேக் சைடில் இருக்கிறது வந்து இந்த ஒன் ஸ்டெப் பட்டன் ஹோல்ட் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர். இல்லை பாபின் கேஸ் போடுறது வந்து பாட்டம் டைப் தான் கொடுத்துருக்காங்க. பாட்டம் டைப்னா நம்மளுக்கு நூல் சிக்கிச்சு நம்ம ஈஸியாக ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்துட்டு பாட்டம் டைப் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து பட்டன் ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த 2 ஃபுட்டரை யூஸ் பண்ணணும். பிளேட்டையும் யூஸ் பண்ணணும், இந்த ஃபுட்டரையும் யூஸ் பண்ணணும் பட்டன் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பட்டன் ஹோல் பண்ணுறதுக்கு இந்த பட்டன் ஹோல் ஃபுட்டரை யூஸ் பண்ணணும். இந்த ஒன் ஸ்டெப் பட்டன் ஹோல்ன்றதால ஃபுட்டர் வந்து கொஞ்சம் லாங்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஜிப்பு தைக்கிறதுக்கு ஃபுட்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஜிப்பர் ஃபுட்டர். நெக்ஸ்ட்டு பீக்கோ ஃபுட், இந்த சேரீக்கெலாம் எட்ஜஸில் வந்து உருட்டி அடிக்கிறது, இதுதான் வந்து பீக்கோ. இந்த பீக்கோ ஃபுட்டரை போட்டு நம்ம பீக்கோ பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது ஸ்க்ரூ ட்ரைவர், ஒரு நீடில் பாக்கெட்டு, ஒரு 3 பாபின் வந்து மிஷின்லேயே கொடுத்துட்றாங்க. அதுக்கடுத்தது சீம் ரிப்பர், அதை டஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு, அந்த தையல் பிரிக்கிறது, அந்த பட்டன் ஹோல் போடும்போது ஓப்பன் பண்ணுறது, அது கொடுத்துருக்காங்க. ஸ்டாப்பர் வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஸ்டாப்பர், அதாவது சின்னதும் கொடுத்துருக்காங்க. நார்மல் த்ரெட்டுக்கு சின்ன ஸ்டாப்பரு, கொஞ்சம் சில்க் த்ரெட்டு, அந்த எம்ப்ராய்டரி த்ரெட் போடுறோம் அப்படின்னா இந்த பெரிய ஸ்டாப்பரை யூஸ் பண்ணிக்கலாம். ஹோம் பர்பஸுக்கு இது வந்துட்டு ஒரு ஒர்த்தபுளாக இருக்கும். ரிவர்ஸ் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த மிஷின் நீடு இருந்துச்சுன்னா டிஸ்பிளே 3 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.